ஸ்ரீ குருச்சரணம். ஸ்ரீ காஞ்சி காமகோட்டி பீட்ட ஆச்சாரியாளின் வரலாறில் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது 20வது ஆச்சாரியாளான ஸ்ரீ மூக்க சங்கரேந்திர சரஸ்வதி சுவாமிகள். இவர்கள் 4ஆம் சங்கரர் என்று பெருமையாக அழைக்கப்படுவர். இவர் வித்யாவதி என்னும் வானவியல் வல்லுநருடைய திருமகனானார். பிறவிலேந்தே இவர் ஒரு ஊமையாக இருந்து வந்தார். ஆனால் இவர் தன்னுடைய குருவான காஞ்சி காமகோட்டி பீடாதிபதிகள் ஜெகத்குரு ஸ்ரீ மார்த்தாண்ட வித்யாகனர் திருவருளால் பேசினார். மூக்க பஞ்சசதி என்னும் 500 அருள் பாடல்களை கொண்டதை பொழிந்து தள்ளினர். குருநாதரின் அருளால் இவர் கவிமழை பொழிந்த வரலாற்றை ஸ்ரீ ஆத்மபோதர் மணிப்பிரபா என்னும் நூலில் குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீ மூக்க சங்கரர் காலத்தில் பேரரசனாக இருந்து வந்தான் சஹாரி விக்ரமாதித்யனாவான். பிறகு மாத்ருகுப்தன் என்பவன் சஹாரி விக்ரமாதித்யன் சபையில் சந்தனம் அரைக்கும் தொழிலை செய்தவன் பிறகு அதிர்ஷ்டவசமாக காஷ்மீர தேசத்து அரசனாகிறான். ஆச்சாரியாலோ மாத்ருகுப்தனை ஆட்கொள்ள விரும்பினார். சிறிய லீலைகளையும் செய்து முடித்தார். ஜெகத்குருநாதர் நயந்து நோக்கும் வழியெல்லாம் பொன் பூக்கும், அதிர்ஷ்ட ஐஸ்வர்யங்களும் செழிக்கும். இதை நன்கு அறிந்தான். ஸ்ரீ மூக்கசங்கரின் திருவடி பணிந்தான். மாத்ருகுப்தன் பிரவசேனன் என்பவனை காஷ்மீர் மன்னனாக்கி காமகோட்டி ஆச்சாரியாளுடன் காசி யாத்திரை மேற்கொண்டான். காஷ்மீர தேசத்தில் சாலைகள் சீராக இல்லாததை ஆச்சாரியால் உணர்ந்தார். பிரவசேனனும் மாத்ருகுப்தனின் சகாயத்துடன் உதவியுடன் சமுதாய பணி புரிந்தார். ஆச்சாரியால் அங்கே ஜீலம் நதி முதல் சிந்து நதி வரை இருந்த அடர்ந்த காட்டுப் பகுதியில் ஒரு நெடுஞ்சாலையை ஸ்ரீமதாச்சாரியாலால் உருவாக்கப்பட்டது. இது சுஷ்மா என்ற இந்நாளிலும் பெயர் அழைக்கப்பட்டு வருகிறது. ஆச்சாரியால் இன்னொரு நூலையும் மூக்க பஞ்சசதி எழுதினார். இன்னொரு நூலையும், அதாவது பிராச்சீன சங்கர விஜயம் அப்படிங்கிற ஒரு நூலையும் எழுதினதாக பின்வரும் ஆச்சாரியர்களால் சொல்லப்படுகிறது. ஆனால் அந்த நூல் கிடைக்கவில்லை. செயற்கரிய செயல்களை செய்த இந்த ஆச்சாரியால் 35 ஆண்டு காலங்கள் காஞ்சி காமகோட்டி பீட்டத்தை அலங்கரித்துவிட்டு 437ஆம் ஆண்டு காமன் எரா அன்றைக்கு ஸ்ராவண மாதம் பௌர்ணமி திதி அன்னைக்கு சித்தியடைகிறார். அடுத்ததாக 21ஆம் ஆச்சாரியாலை நியமித்து வச்சுட்டு சித்தி அடைகிறார். அடுத்ததாக 21ஆம் ஆச்சாரியாலை பற்றி அடுத்த பதிவில் பார்ப்போம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.